இயற்கை என்றும் ஒட்டி நாம் வாழ வேண்டும். இயற்கை இல்லை என்றால் இறையும் கிடையாது, இறைவனை அடையவும் முடியாது. இயற்கை வைத்துதான் பல அனுபவங்களை தெரிந்து கொள்ள முடியும். செயற்கை வைத்துதான் பல அனுபவம் தெரிந்து கொள்ள முடியாது, அழுகல் தான் தெரிந்து கொள்ள முடியும். இயற்கை என்றால் பராசக்தி வடிவம், இயற்கையை சீண்ட இழப்பே மிஞ்சும். ஓங்கார ஒலிதானே காற்று, அதை மாசுபடுத்துவதே அறிவியல் விளையாட்டு. முன்போல் மாதம் மும்மாறி பொழிவதில்லை, அதனால் தான தருமங்கள் வளரவில்லை. இனி ஏனும் அம்மாவின் ஆணைப்படி இயற்கையை போற்று, இயற்கையை வணங்கு. பஞ்சபூதங்களின் அருள் கிடைக்கும் நமக்கு, அருள் கிடைக்கும் நமக்கு. காடெங்கும்